இப்போ பார்த்துட்டு வந்து பியூர் ஐம்பொன்னில் ஜிமிக்கியில் ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன் வச்சது. இந்த ஒயிட் அண்ட் ரூபி கீழே பால்ஸும் வந்து ஸ்டோன் டைப்பில் பாருங்கள் கிளியராக தெரியுதான்ட்டு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த மீடியம் சைஸ் இருக்குது, ஸ்மால் சைஸ் இருக்குது, பெரிய சைஸில் இருக்குது. கீழே வந்து ஸ்டோன் டைப்பு. இது பாருங்கள், இது பியூர் ஒயிட்லேயும் இருக்குது. பியூர் ஒயிட்டு கீழே இருக்குது பாருங்கள், பியூர் ஒயிட் இருக்குது. பியூர் ஒயிட் இருக்குது, ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் இருக்குது. தேவைப்படுறது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சிஓடி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான். பாருங்கள் இவ்வளோ கிளியராக இருக்குது. இது மேலேயும் பாருங்கள் இவ்வளோ வந்து ரியல் கோல்டு ஃபினிஷில் அப்படியே இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்கும் அழகாக இருக்கும். பாருங்கள் இவ்வளோ நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள் அப்படி இருக்குது பாருங்கள். சிஓடி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான். இது பாருங்கள், அதுலேயே இது பெருசு க்ரீன். க்ரீன் ஸ்டோனு, அது வந்து ரூபி ஸ்டோனு. ரூபி பாருங்கள், ரூபி எவ்வளோ நல்லா இருக்குது. பெரிய இது ரூபி ஸ்டோன் நல்லாயிருக்கும். தேவைப்படும் டிஸ்கவுண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது. தேங்க்யூ.